Hi friends, என் பேர் விக்னேஷ் டெக்னாக் தமிழ்லேருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு ட்ரூ வயர்லெஸ் எந்த பிராண்டில் இருந்துன்னா போட்ஸ் ஏர்டோப்ஸ் 138 அப்படிங்கிற மாடல் தான். ரொம்ப பேசாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போட்ஸ் பிராண்டிங்கில் நிறைய ட்ரூ வயர்லெஸ் கிடைக்குது. இது என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா ஏர்டோப் 138 அப்படிங்கிற மாடல். இது வந்து ஆன்லைன் எக்ஸ்க்ளூசிவ் கிடையாது, ஆஃப்லைன் ஒன்லி சேல்ஸ் தான் இது கிடைக்கும். இதை நீங்கள் நிறைய இடத்துல பர்ச்சேஸ் பண்ண முடியும். இப்போதைக்கு நம்ம வாங்கியிருக்க ஹெட்செட் எப்படின்னா ஒரு கம்ஃபர்டபுள் சைஸான கேரி கேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரூ வயர் 2 இயர் டிப்ஸையும் கேரி பண்ணி கொண்டு போகிற கேஸ் வந்து ரொம்பவே சின்னதாக மினிமலாக இருக்குது. நீங்கள் ஈஸி டு கேரி, எங்கேனாலுமே நீங்கள் ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கலாம், உங்கள் ஜீன்ஸ் பேண்டில் இருக்க காயின் பாக்கெட்டில் கூட இதை வச்சு நீங்கள் கேரி பண்ணி கொண்டு போகலாம். அந்தளவுக்கு இது வந்து மினிமலாக தான் பண்ணியிருக்காங்க. பாடி குவாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது நல்ல திக்கான பிளாஸ்டிக்கில் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ப்ரீமியமான ஃபீல் இருக்குது. ஒரு OnePlus ஆப்பிள் அந்த ரேஞ்சுக்கு இருக்குது. ஏன்னா இது அதோட இன்ஸ்பிரேஷன் தான். ஆனால் இருந்தாலும் வந்து இவங்க நல்லாவே இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற சொல்லலாம். இயரில் வைக்கும்போது அந்த காதில் ஹோல்ட் ஆகிற விதம், நம்ம மூமெண்ட் எந்த மூமெண்ட்லேயும் அந்த கீழே விழுறது கிடையாது. நம்ம எவ்வளோலாம் சாங் கேட்டுட்ருக்கோம், இப்போ டக்குன்னு எஞ்சி போகிறோம், இப்போ ஏதாவது இப்படி நம்ம மூவ்மெண்ட் பண்ணுறோம், இப்படி முடிவு பண்ணுறோம் அப்படின்னா அப்போ கூட விழாத அளவுக்கு அவங்க ரொம்பவே அக்யூரேட்டாக அந்தளவுக்கு அந்த காதுக்கு ஏற்றப்போ நம்ம நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். ஆடியோ குவாலிட்டி அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா ஒரு ஹெட்செட்டுக்கு ரொம்ப முக்கியமான குவாலிஃபிகேஷன் ஆடியோ குவாலிட்டி. அது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்போது அந்த ஹெட்செட் வந்து எப்படி இருக்குது, நம்ம வேல்யூ ஃபார் மணியா இல்லையா அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணுவோம். அந்த மாதிரி பார்க்கும்போது ப்ளூடூத் ஹெட்செட் அப்படின்னாலே வந்து ஒரு சின்ன லேட்டன்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். இது எல்லா ப்ளூடூத் ஹெட்செட்டில் இருக்க மாதிரி தான் ஒரு மைன்யூட் லேட்டன்சி ஃபீல் பண்ண முடியுது. ஆனால் வீடியோஸில் இல்லை, கேமிங்கில் இது வந்து கொஞ்சம் மைன்யூட் லேட்டன்சி ஃபீல் பண்ண தான் முடியும். அது ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சோன்னா நம்ம 6000 7000 தான் போகணும். இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஹெட்செட்டில் வந்து ஒரு லேட்டன்சி அப்படிங்கிறது வந்து கிடையாது. மூவி பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து உண்மையிலே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு க்ளீனாக இருந்துச்சு. ஒரு சவுண்ட் வந்து ஒரு டிஸ்டார்ஷன் இல்லாமல் நல்லா அக்யூரேட்டாக நம்மளுக்கு கிடச்சிது. ஓகே, அப்படின்னா கேமிங் பார்த்தோம்னா ஒரு மைக்ரோ மில்லி செகண்ட் தான் ஒரு லேட்டன்சி இருந்துச்சு தவிர ரொம்ப வந்து லேட்டாக இருக்குது. ஒரு ஃபயரிங் நடந்துச்சுன்னா நம்ம அதை ரொம்ப லேட்டாக லிசன் பண்ணுறோம் அப்படிங்கிற அளவுக்குலாம் கிடையாது. இது கேமிங் விளையாடுறதுக்கும் ஓகே அந்த மாதிரியான ஒரு ஹெட்செட் தான். ஹெட்ஃபோன்ஸ், அதுவும் ப்ளூடூத் ஹெட்ஃபோன்ஸை எடுத்துக்கிட்டால் அதில் பேட்டரி ரொம்ப முக்கியம். அதை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு சார்ஜ் எவ்வளோ நேரம் நிற்கிது, எந்த மாதிரி யூஸ் பண்ணால் லாங் லைஃப் கிடைக்கும், எந்த மாதிரி யூஸ் பண்ணால் ஃபாஸ்ட்டாக ட்ரெயின் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த கேரிங் கேஸில் வந்து 625 மில்லியம்ஸ் பேட்டரி கொடுக்குறாங்க. இது வந்து 12 ஹவர்ஸ்க்கான பேட்டரி பேக்கப் இந்த பாக்ஸில் இருக்கும். கேரி கேஸில் வந்து உங்கள் 12 ஹவர்ஸ்க்கான பேட்டரி பேக்கப் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கிளைம் பண்ணியிருக்காங்க. 12 ஹவர்ஸ் கிடைக்குதா இல்லையான்னு தெரில. ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் சார்ஜ் பண்ணி இந்த ஹெட்ஃபோனை வந்து நாங்கள் ஃபுல்லாக எடுக்கும்போது எங்களுக்கு வந்து ஒரு 2.5 ஹவர்ஸ் வந்து ப்ளேபேக் கிடைக்கிது. கால் அந்த மாதிரி பேசிட்டு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து இது நம்மளுக்கு 2 ஹவர்ஸ் கிட்ட கிடைக்கிது. ஆனால் மூவிஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து 1.5 ஹவர்ஸ் தான் நம்மளுக்கு கிடைக்கும். 2 ஹவர்ஸ் வந்து கிடைக்க வாய்ப்பு இல்லை கண்டிப்பாக. ஏன்னா கண்டினியூஸ் ப்ளேபேக் 1 hour to 1.5 ஹவர்ஸ் ப்ளே ஆகும்போது வந்து கண்டினியூஸ் அவ்வளோ கிடைக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா நாங்கள் தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் எங்களுக்கு கிடைக்கல. இது அந்த மாதிரி உங்களுக்கு வந்து 1.5 ஹவர்ஸ் தான் கிடைக்கிது. ஓகே, இந்த கேரிங் கேஸில் நம்ம சார்ஜ் பண்ணும்போது வந்து இது வந்து நமக்கு அப்படியே பவர் அப் பண்ணிடுது. நம்ம கழட்டி இப்படி உள்ளே போட்டோன்னே சார்ஜிங் வந்து லோட் ஆக ஆரம்பிச்சிடும். இதில் வந்து சில லைட்ஸ் எரியும், 1 2 3 அப்படிங்கிற மாதிரி லைட்ஸ் இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு லைட் அப்படிங்க பார்க்கும்போது வந்து ஃபஸ்ட் லைட் வந்து ரைட் சைடுக்கும், சென்டர் லைட் வந்து இந்த கேரிங் கேஸோடதுக்கும், தேர்ட் லைட் அப்படிங்கிறது வந்து லெஃப்ட் சைடு உள்ளதுக்கும் வந்து நம்ம வந்து இதில் காட்டுது. அது போக இதில் வந்து சார்ஜிங் எந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும்னா டைப் சி யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் இந்த ரேஞ்சுக்கு இந்த ஆப்ஷன் கொடுக்க ரொம்பவே பெஸ்ட்டு. இந்த ஹெட்ஃபோன் கேரி பண்ணுற கேரி கேஸுக்கு டைப் சி சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பெனிஃபிட், ரொம்பவே ஃபாஸ்ட் சார்ஜிங் கூட நம்ம ஈஸியாக கேரி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹெட்ஃபோன் வந்து எங்கள்கிட்ட கேட்டிங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக வாங்கலாம்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இது வாங்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 1400 ரூபாய். இது வந்து நம்ம ஆன்லைன் மார்க்கெட்டில் கிடைக்காது. இது எங்கே கிடைக்கிது அப்படின்னா லோக்கல் அவைலபிலிட்டி தான் இதில் இருக்குது. இது நாங்கள் வாங்கினது லோக்கல் மார்க்கெட்டில் தான் வாங்கினோம். லோக்கல் மார்க்கெட்டில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சத்யா மொபைல்ஸ் வந்து லோக்கல் மார்க்கெட் கிடையாது இப்போதைக்கு. ஏன்னா அவங்களோட நிறைய ஸ்டோர்ஸ் நம்ம தமிழ்நாட்டிலே ஆல் ஓவர் அவைலபிளாக இருக்குது. சத்யா மொபைல்ஸ் தான் வாங்கணும். இப்போ நீங்கள் வேறு ஊரில் இருக்கீங்க, உங்களுக்கு அவைலபிளாக வேணும் அப்படின்னா நீங்கள் சத்யா மொபைல் ஸ்டோர் அப்படிங்கிறது அவங்க ஆன்லைன் சைட்டும் இருக்குது. நீங்கள் அதில் கூட செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் லிங்க் தரோம், நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இது நாங்கள் வாங்கினது தூத்துக்குடி சத்யா மொபைல்ஸ் தான் வாங்கியிருக்கோம். எங்களுக்கு இந்த ஹெட்ஃபோனில் வந்து ஒரு தரமான ரிவ்யூ தான் எங்களுக்கு கிடச்சிருக்கு. எங்களுக்கு வந்து சந்தோஷம், ஒரு திருப்தியாகவும் இருந்துச்சு. நாங்கள் கொடுத்த இந்த ரேட்டுக்கு இந்த ஹெட்ஃபோன் வாங்குகிறோமே, இது வந்து வேல்யூவாக இருக்குமா அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனால் உண்மையிலே சொல்லணும்னா இது எங்களுக்கு வந்து ஒரு பெர்ஃபெக்டான வேல்யூ, ஒரு திருப்தியாக தான் இருக்குது. நீங்கள் வாங்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை யூஸ் பண்ணி மறக்காமல் பை பண்ணிக்கோங்க. அது மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு என்னென்ன விவரம் தெரியணும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். ஹேவ் அ குட் டே. தேங்க்யூ. பாய்.